சார் வணக்கம். என் பேர் கணேஷ். இந்த மாதிரி பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப நீண்ட நாளாக ஒரு 30-35 வருஷமாக வீசிங் ட்ரபிள் இருந்தது. நானும் நிறையா இடத்துகளில் டாக்டர்கள்ஸுகளை பார்த்தேன். எல்லாமே யாருக்குமே எந்த இதுலேயும் எனக்கு தீர்வு கிடைக்கல. கடைசியில் சார் அவங்க வந்தாங்க, சிங்கராஜா சார் வந்துட்டு, இந்த மாதிரி நம்ம இதில் ஒரு துளசின்னு ஒரு இது ப்ராடக்ட் இருக்குது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் சார், உங்களுக்கு ஓகேனாக்கா சாப்பிடுங்க சார் அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி சார் ஒரு நான் ஐடி போட்டு எனக்கு வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி வாங்கி நான் அதுவும் பெரி ஜூஸ், டயாட்டி எல்லாமே வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு இப்போ வீசிங் ட்ரபிள் அறவே கிடையாது. ஏன்னா நான் இன்குலர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக, ஒரு 15-20 வருஷமாக இன்குலர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வேறு எந்த இடத்துலையும் மருந்து வாங்கி சாப்பிட்டு எனக்கு இந்த ஒரு ஃபீல் வந்ததே கிடையாது. அந்தளவுக்கு எனக்கு மன திருப்தியாக இருக்குது. சரி, அதே போல் நம்ம சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ரிசல்ட் வருது. சரி, நம்மளும் இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம், சைடு பிஸ்னஸாக பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க சார். நன்றி.